Welcome to Tech Cookies. Foldable hand sewing machine. Unbox and demo video பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கை தையல் மிஷின். இதோட பிரைஸ் Amazonல 269 ரூபாய் போல வருது. இதோட Amazon லிங்கை கீழ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்பட்டவங்க போய் வாங்கிக்கலாம். பாக்ஸை ஓபன் பண்ணிடுவோம். உள்ள டைரக்டா ப்ராடக்ட்டே வந்துருது. இது பார்க்கிறது ஸ்டாப்லர் மாதிரி தான் இருக்கும். ஸ்டாப்லர் sewing machine கூட சொல்லலாம். தலையணை உரை, ஒரு ஸ்க்ரீன், ஒரு சின்ன சின்ன துணிகள், சின்ன தையல்கள் விட்டு போனது, அதெல்லாம் வந்து இதில் தைச்சிக்கலாம். ஜீன்ஸு அப்படின்றதோ இல்லை பெருசாக ஒரு தையல் மிஷினில் தைக்கிற ஒரு துணியை முழுசாக பெருசாக தைக்கலாம்ன்றதோ இதில் வந்து தைக்கிறது கஷ்டம். ஒரு சின்ன டப்பாவில் மட்டும்தான் வருது, மேட் இன் சைனா. எப்படி அதில் ஒர்க் பண்ணுறது அப்படின்ற மாதிரி பின்னாடி படங்கள் போட்டிருக்காங்க. எப்படி தைக்கிறது என்னென்னு லாஸ்ட்டில் பார்க்கலாம். இப்போ உள்ளே இருக்க மிஷின் எடுத்துடலாம். மிஷினும் பின்னாடி ஒரு மேனுவல் ஒன்று இருக்கு. எக்ஸ்ட்ரா நூல்கண்டு மாட்டுற ஒரு பிளாஸ்டிக்கும் மிஷினில் நூலை மாட்டக்கூடிய ஒரு தகரமும் தான் கொடுத்துருக்காங்க. 3 தான் இருக்கு. அந்த மேனுவலில் ஊசியில் எப்படி நூல் கொடுக்கணும், எப்படி அந்த மிஷினை ஃபங்க்ஷன் பண்ண வைக்கிறது அப்படின்ற டீட்டெயிலுக்கு படத்தோடு கொடுத்துருக்காங்க. ஓகே, அதை சைடில் வச்சிடலாம். மிஷின் இதில் பார்த்தீங்கன்னா பாபிங் கேஸில் நூல் சுற்றியே அனுப்பியிருக்காங்க. அப்படியே ஸ்டேப்லரோட ஃபங்க்ஷன் தான் இதுலேயும் இருக்குது. இந்த பாபின் கேஸில் மட்டும் நூலை சுற்றிட்டு சைடில் மாட்டிட்டோம்னா அது பாபின் கேஸ்லேருந்து சிங்கிள் நூலை எடுத்துக்கிறது. கீழே வந்து நீங்கள் நூல் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரே ஒரு நூல் மட்டும் விட்டால் போதும். துணிக்கு மேலேயும் கீழேயும் தையல் போட்டிருக்கு. கையில் தைச்சோம்னா அங்கங்கே கொஞ்சம் விலகல் தெரியும். இதில் வந்து நேராக நீங்கள் தைக்கலாம். ஆனால் நீங்கள் நேராக தைக்கிறதுல தான் இது இருக்குது. க்ரிப்பாக நீங்கள் பிடிக்கணும். லாஸ்ட் வரைக்கும் ஸ்டேப்லர் அமைக்கிட்டு கையெழுத்தால் மட்டும்தான் முன்னாடி பின்னாடி தையல் கரெக்டாக விழுகும். அதை மட்டும் இந்த இதெல்லாம் பார்த்துக்கிடணும். இது துணியை அமைக்கி பிடிக்கிறதுக்கான ஒரு அமைப்பு. ஒரு ஸ்டேப்லர் சைஸ் தான் இருக்குது. இந்த ஸ்டேப்லரோட கொஞ்சம் கூட தான் வெயிட் இருக்குது. உங்களுக்கு இதுக்கான யூஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் இதை வாங்கலாம். பாபின் கேஸில் நூலை சுற்றிக்கிடணும். பாபின் கேஸில் நூலை சுற்றிட்டு இந்த ஓட்டை வழியாக விட்டுட்டு இதை டைட் வைக்கிறதுக்கான நூலை டைட் வைக்கிறதுக்கானது. இதில் வந்து நூலை விட்டுட்டு ஊசியில் கோர்த்துடணும். ஊசியில் கோர்த்து வெளியே விட்டுட்டோன்னா போதும். இப்போ எப்படி நம்ம தையல் போடுறதுன்னு பார்ப்போம். ஸ்டாப்லர் ஷூயிங் மிஷினில் இந்த மாதிரி துணியை வந்து கோர்த்துட்டு எந்த இடத்துல கோர்க்கணுமோ, அதாவது நீங்கள் நடுவுலாம் இதில் தைக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். துணியில் ஓரப்பகுதியை மட்டும்தான் அதில் வந்து தைக்க முடியும். நீங்கள் நடுப்பகுதினா உள்ளே வந்து துணிக்கு வந்து மிஷினுக்குள்ளே தள்ளுவாங்க. அந்த மாதிரி நடுவுலாம் அதில் வந்து தைக்க முடியாது. பார்த்துட்டிங்கன்னா ஓரப்பகுதியை வந்து இதில் உள்ளே விட்டுடணும். உள்ளே விட்டுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணணும். லாஸ்ட் வரைக்கும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு எடுக்கணும். லாஸ்ட் வரைக்கும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்டாப்லர் எடுக்கும் போது அது மேல் வரைக்கும் வரணும். ஊசி வந்து உள்ளே இருக்கக்கூடாது. இப்படி ஒவ்வொரு தடவை தையல் போட்டால் தான் 2 பக்கமும் அழகாக தையல் விழுகும். நீங்கள் பாதி அடிச்சுட்டு விட்டீங்கன்னா தையல் ஒழுங்காகவே விழுகாது. ரெண்டாவது நேராக்குறது நீங்கள் தான் பார்த்துக்கணும். இதில் அடியில் பல்சக்கரம் இருக்கனால அதே வந்து மெதுவாக துணியை தள்ளி விடும். ஸோ நெருக்கத்தில் உங்களுக்கு வந்து துணி தைக்கும். உங்களுக்கு தள்ளி வேணும்னா நீங்கள் நல்ல லைட்டாக எடுத்துக்கலாம். துணியை வந்து கிரிப்பாக நம்ம பிடிச்சிக்கிட்டா தான் அந்த ஹேண்ட் தையல் மிஷின் வந்து தைக்கிறதுக்கான ஈஸியாக இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அழுத்தம் கொடுத்தா தான் துணியில் தையல் வந்து 2 பக்கம் சரியாக விழுகுது. அதே மாதிரி தையல் நேராக போகுதான்றதும் நீங்கள் தான் வாட்ச் பண்ணிக்கணும். தையல் விழுந்துருக்கிறது பார்த்தா உங்களுக்கு தெரியும். பக்கத்தில் நல்லா நெருக்கமாக தையல் விழுகுது. தையலும் உறுதியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். பின்னாடி ஒரு ரெட்டை தையல் மாதிரி விழுகுது. மேலே வந்து சிங்கிள் தையல் மாதிரி விழுகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. எல்லாத்துக்கும் மேலே டெக் குக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.